மதன் தமிழுக்கு வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பு பிரிட்டிஷ் மியூசியம். உலகின் முதல் தேசிய பொது அருங்காட்சியகம். பிரித்தானிய அருங்காட்சியகம் கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்களில் பறந்து விரிந்து கிடக்கும் உலகின் கலாச்சாரங்களை ஒரே கூரையின் கீழ் கொண்டு வருவதில் தனித்துவமானது. அதே ஆழம் மற்றும் அகலம், அழகு மற்றும் முக்கியத்துவம் ஆகியவற்றின் சேகரிப்புக்கு வேறு எந்த அருங்காட்சியகமும் பொறுப்பேற்காது. பிரிட்டிஷ் அருங்காட்சியகம் 18ஆம் நூற்றாண்டில் உருவானது மற்றும் ஹான்ஸ் ஸ்லோன் 1753 இறந்தபோது பவுண்டு 20,000க்கு தனது சேகரிப்பை வாங்க பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தை கேட்டு தனது விருப்பத்தை நிறுவினார். பிரிட்டிஷ் அல்லது பிரிட்டனுக்கு வெளியில் இருந்து இலவசமாக நுழைய முடியும். சேகரிப்பில் இருந்து 9,000க்கும் மேற்பட்ட பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. நீங்கள் பாதையில் 2 சமகால கலை நிறுவல்களையும் காணலாம். கிரேசன் பெர்ரியின் அறியப்படாத கைவினைஞரின் கல்லறை மற்றும் எட்மண்ட் டி வாலின் நாடுகடத்தப்பட்ட நூலகம். கூடுதலாக சேகரிப்புக்கும் பேரரசுக்கும் இடையிலான உறவை ஆராயும் புதிய பொருள் பாதை உள்ளது. எங்கள் கேலரிகளில் சுட்டன் ஹவ் கப்பலில் அடக்கம் செய்யப்பட்ட பொருட்களுடன் நேருக்கு நேர் வந்து இஸ்லாமிய உலகின் அற்புதமான சேகரிப்புகளை புதிய சாளரத்தில் திறக்கிறது மற்றும் எகிப்திய மம்மிகளைப் பற்றி மேலும் அறியவும். பார்வையிட வேண்டிய கேலரிகளின் பட்டியலைப் பார்க்கவும். பிரிட்டிஷ் அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டது. இன்று முக்கியமாக கலாச்சார கலைப் பொருட்கள் மற்றும் தொல்பொருட்களின் அருங்காட்சியகம் என்றாலும் பிரிட்டிஷ் அருங்காட்சியகம் உலகளாவிய அருங்காட்சியகமாக நிறுவப்பட்டது. ஆங்கிலோ-ஐரிஷ் மருத்துவர் மற்றும் இயற்கை ஆர்வலர் சர் ஹான்ஸ் ஸ்லோன் 1660 முதல் 1753 வரை லண்டனைச் சேர்ந்த மருத்துவர் மற்றும் அல்ஸ்டரைச் சேர்ந்த விஞ்ஞானியின் விருப்பத்தில் அதன் அடித்தளம் உள்ளது. பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் புனைப்பெயர். பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் புனைப்பெயரான உலக அருங்காட்சியகம் 8 மில்லியனுக்கும் அதிகமான பொருட்களைக் கொண்டுள்ளது. உலகின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் அனைத்து சிறப்பம்சங்கள் மற்றும் மறைக்கப்பட்ட இரத்தினங்களை வேட்டையாடுவதன் மூலம் உங்கள் வருகையை மிகச் சிறப்பாக பயன்படுத்த உங்களுக்கு உதவுவோம். அனைத்து அறிவுத்துறைகளையும் உள்ளடக்கிய முதல் பொது தேசிய அருங்காட்சியகம் பிரிட்டிஷ் அருங்காட்சியகம் ஆகும். கிரேட் கோர்ட் 2001 இல் உருவாக்கப்பட்டது மற்றும் அசல் வாசிப்பு அறையைச் சுற்றி உள்ளது. 2022ஆம் ஆண்டில் அருங்காட்சியகம் 4,097 25 பார்வையாளர்களைப் பெற்றது. இது 2021 இலிருந்து 209% அதிகரித்துள்ளது. பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் உள்ள மிகவும் பிரபலமான பொருள். 1. ரொசெட்டா கல். 1822 இல் ஹைரோகிலிப்களின் புரிந்துகொள்ளுதலுடன் பண்டைய எகிப்தின் கலாச்சாரம், வரலாறு மற்றும் நம்பிக்கைகள் வெளிப்படுத்தப்பட்டன. ரொசெட்டா ஸ்டோன் அருங்காட்சியகத்தின் மிகவும் பிரபலமான கண்காட்சியாகும், எனவே அதை நீங்களே பார்க்காமல் விட்டுவிடாதீர்கள். 2. பார்த்தினான் சிற்பங்கள். சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு செதுக்கப்பட்ட இந்த பண்டைய கிரேக்க சிற்பங்கள் ஏதெனியன் அக்ரோபோலிஸில் உள்ள பார்த்தினான் கோவிலை அலங்கரித்தன. அதில் ஒரு காலத்தில் ஏதினா தெய்வத்தின் பிரம்மாண்டமான தங்கம் மற்றும் தந்தம் சிலை இருந்தது. 3. ராமேசிஸ் தி கிரேட் சிலை. 7.5 டன் எடையுள்ள ஒரு பெரிய சிலையின் இந்த பகுதி எகிப்தில் உள்ள ராமேசியத்தில் ஒருமுறை அமர்ந்து மிகப்பெரிய எகிப்திய பாரோக்களில் ஒருவரான ராமேசஸ் II வணங்குகிறது. யுகேக்கு மார்பளவு போக்குவரத்து பற்றிய தகவல் ஷெல்லியின் புகழ்பெற்ற சொட்டான ஓசிமாண்டியாஸை ஊக்கப்படுத்தியதாக நம்பப்படுகிறது. 4. Hoa Hakananai A. 5. The Ifehead 6. Statue of Tara. கூடுதல். இந்திய சொத்துக்கள் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளதா? அமராவதி பளிங்குகளில் புத்தரின் வாழ்க்கை மற்றும் புத்த சின்னங்களை சித்தரிக்கும் செதுக்கப்பட்ட நிவாரண பேனல்கள் உள்ளன. கி.200 இல் நிறுவப்பட்ட பெரிய ஆலயம் இந்தியாவில் ஒரு முக்கியமான பௌத்த தலமாக இருந்தது. ஆங்கிலேயர்கள் சுமார் 140 ஆண்டுகளுக்கு முன்பு தோண்டி எடுத்து 1859 இல் 70 துண்டுகளை இங்கிலாந்துக்கு அனுப்பியுள்ளனர். அது இப்போது பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் எத்தனை இந்திய பொருட்கள் உள்ளன? லண்டனில் உள்ள லண்டனின் விக்டோரியா மற்றும் ஆல்பர்ட் அருங்காட்சியகத்தில் துணைக்கண்டத்திற்கு வெளியே உள்ள இந்திய கலைப்பொருட்களின் மிகப்பெரிய சேகரிப்பு 40,000க்கும் மேற்பட்ட உள்ளது. இந்த தலைப்பு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? தயவுசெய்து பகிரவும் மற்றும் கருத்து தெரிவிக்கவும். பார்த்ததற்கு நன்றி. தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு குழு சேரவும்.